ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு ஊரில் ஒரு மாப்பிள்ளை வீட்டார் பெண் பார்க்கும்படியாக பெண் வீட்டுக்கு சென்றார்கள். மிகவும் புறப்பட்டு தங்களுடைய எல்லா விதமான மரியாதைகளோடும் சீரும் சிறப்புமாய் பெண் பார்க்க சென்றார்கள். பெண் வீட்டாரும் அவர்களை மிகுந்த ஆசையோடு வரவேற்று அவர்களை உபசரித்தார்கள். எல்லா உபசரிப்பும் முடிந்த பின்பு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பிடித்திருக்கிறதா எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் அந்த காரியங்களில் நல்ல ஒரு உடன்பாடு வந்தது. அப்போது மாப்பிள்ளை வீட்டார் கேட்டாங்க, பெண்ணுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தாங்க. நம்ம பண்பாடு அல்லவா அது, எப்படியா கேட்டால் வாங்கிடுவோம். ஸோ அந்த காரியங்களை பேசும் பொழுது பெண் வீட்டார் சொன்னாங்க, நாங்கள் பெண்ணுக்கு திருமணத்திற்காக 100 பவுன் நகை சேர்த்து வச்சுருக்கிறோம். திருமணம் பண்ணுகிற நாட்களிலே அந்த காரியத்தை நாங்கள் செஞ்சுருவோம். ப்ளஸ் பெண்ணுக்காக ஒரு தோட்டம் ஒன்று நாங்கள் கொடுக்க போகிறோம் பொண்ணு பேரில். ப்ளஸ் ஒரு நல்ல பிராண்ட் நியூ கார் ஒன்று கொடுக்க போகிறோம். இப்படிலாம் சொன்ன உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முகம்லாம் அப்படியே மலர ஆரம்பித்ததுவா, இவ்வளவு காரியம் நமக்கு கிடைக்க போதா ஃப்ரீயா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தில் அவங்க பார்த்தாங்க. அப்போ இதை சிரிப்புக்கு சொல்கிறேன். உடனே மாப்பிள்ளை என்ன சொன்னார், சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம், இப்போ ஒன்று செய்வோம், நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்ன பொருட்களெல்லாம் இப்போ தந்துருங்க, ஒரு 2 வருஷம் கழித்து நான் வந்து பெண்ணை கட்டிட்டு போட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. இது கேட்பதற்கு சிரிக்கிற ஒரு காரியம்தான். கொடுக்குறதே பெண்ணு தான். முதல்ல முக்கியம் எதுன்னா அந்த வீட்டு பெண்ணை கொடுக்குறது தான் முக்கியம். பெண்ணுக்கு கூட கொடுக்க பொருட்கள் தான் இப்படிப்பட்ட காரியங்கள். ஆனால் இது ஒரு சிரிப்புக்காக அதை சொல்லுவார்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு காரியம் பைபிளில் இருக்குது. என்னாகமம் 11ஆம் அதிகாரத்தில் 6, 7, 8 வசனங்கள் நீங்கள் பார்ப்பீங்களான்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வனாந்திரத்து வழியாக கானானுக்கு கொண்டு போகிறார். அப்படி போகும் பொழுது அவங்களுக்கு ஆகாரம் வேணும், அப்படி தானே? வனாந்திரத்தில் விளைச்சல் கிடையாது, வயக்காடு கிடையாது, இவங்க உழைக்க முடியாது. ஸோ ஆண்டவர் பார்த்தாரு, சரி இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இவங்களை கவனிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, வானத்திலிருந்து அவங்களுக்கு உணவு கொடுத்தார். அதுக்கு பேர் தான் மன்னா அப்படின்னு சொல்லி பேர். நம்ம நிறைய படிப்போம். இது வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு 1 நாள் 2 நாள் அல்ல, அவங்க எவ்வளோ நாள் வனாந்திரத்தில் இருந்தாங்களோ அத்தனை நாட்களும் வானத்திலிருந்து கொடுத்தார். ஆண்டவர் இது அவங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக ஆசீர்வாதமாக கொடுத்தார். ஆனால் இந்த 6, 7, 8ஆம் வசனங்களில் பார்க்கும்போது இந்த ஜனங்கள் சொல்கிறாங்க, இந்த மன்னா எங்களுக்கு வேண்டாங்கிறாங்க. இந்த மன்னாவை சாப்பிட்டு நாங்கள் பலவீனம் ஆயிட்டோம், இது எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது, இதை சாப்பிடவே எங்களுக்கு விருப்பம் இல்லை, இது வேண்டாம் எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது மன்னா தேவதூதர்களின் உணவுங்கிற மாதிரி ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதிய ஒலிவ எண்ணெயின் சுவையை கொண்டது மன்னா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவன் கொடுத்தாருன்னா போர் அடிக்கிறத கொடுக்க மாட்டார். தேவனுக்கு ஞானம் உண்டு. வனாந்திரத்தில் இந்த பிள்ளைகள் கிட்டத்தட்ட 40 வருஷம் இருக்க போகிறாங்கன்னா தேவன் ஞானத்தின்படி தான் அதை கொடுத்துருக்கிறார். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு கானான் வேணும், எங்களுக்கு அற்புதம் நடக்கணும், எங்கள் வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நடக்கணும், ஆனால் எங்களுக்கு மன்னா வேண்டாம். பார்த்தீங்களா, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. பொண்ணு வேண்டாம், ஆனால் பொண்ணுக்காக நீங்கள் கொடுக்குற பொருளெல்லாம் இப்போமே தந்துருங்க, அப்புறம் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு வந்தால் நான் பொண்ணு கட்டிக்கிறேன் அப்படி சொன்ன மாதிரி இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ இந்த காரியம் நம்முடைய காலகட்டத்துக்கு பொருந்துமா அப்படின்னா பொருந்தும் கட்டாயம். நம்முடைய திருச்சபை, நான் எப்பவுமே இதை ஈக்குவல், அதாவது அதை இதையும் கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். வனாந்திர சபை, இப்போ உள்ள காலகட்ட வனாந்திர சபை, 2 பேருமே கானானை நோக்கி பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். 2 பேருமே உலகத்தின் பாவங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சபையாக இருக்கிறோம். இப்போ திருச்சபையிலையும் இந்த மன்னா வேண்டாம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் வேணும், பரலோகம் வேணும், எல்லா காரியமும் வேணும். ஆனால் வசனம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வசனம் ரொம்ப ஒன்றும் படிக்க விரும்பலை அப்படிங்கிற ஜனங்கள் திருச்சபையில் இருக்கிறாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்பர் 1, பிரசங்கம் ஆரம்பித்த உடனே இவங்களுக்கு தூக்கம் வந்துடும். பாட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா இசைகளை ரசிப்பாங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ கர்த்தருடைய வார்த்தை அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு மயக்கமே வந்துடும். அதே ஆள் ஆமென் என் ஆத்துமாவேன்னு சொன்ன உடனே பழைய முகம் வந்துடும். அது சில ரகசியங்கள் இருக்குது. சில ஆட்கள்லாம் சபையில் போய் தூங்கி விழுந்து சேர் உடைச்சவங்களாம் இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு ஆட்களை சொல்ல முடியும். சபையில் போய் தூங்கி சேரோட விழுந்து அவங்க போட்டிருந்த கண்ணாடி உடைஞ்சி, செல்ஃபோன் உடைஞ்சி, அந்த அளவுக்கு ஆழமான நித்திரை. எப்படி ஆதாம ஆண்டவர் வந்து நித்திரைக்குள்ளே கொண்டு போய் ஏவாளை உண்டாக்குனாரோ அதை விட அதிகமான நித்திரெல்லாம் இன்னைக்கு பிரசங்க நேரத்தில் நம்ம திருச்சபைகளில் பார்க்கலாம். ஒரு சினிமா 3.5 மணி நேரம் பார்க்கலாம். ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போயாச்சுன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கெலாம் ஜனங்கள் 7 மணி நேரம்லாம் ஷாப்பிங் மாலில் நின்று பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறத பார்க்குறோம். ஆனால் ஒரு 45 நிமிஷம் மெசேஜுக்குள்ளே பல முறை தூங்கி விழுகிற சுபாவம் இந்த மன்னாவை வேண்டாம் என்று சொல்லுகிற இஸ்ரவேல் ஜனங்களைப் போல இந்த ஜனங்களுக்கும் இருக்கும். இரண்டாவது, இந்த மன்னாவை வெறுக்கிற ஜனங்கள் எப்படி இருப்பார்கள்னா, அவங்களுடைய அந்த சார்ட்,
அவங்க சர்ச்சுக்கு வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 வருஷம் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், சகல துறையிலையும் வளர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு பொருளாதாரம் வளர்ந்துருக்கும், கல்வி வளர்ந்துருக்கும், பிள்ளைகள் வளர்ந்துருக்கும், வீடு பெரிய வீடாக மாற்றி கட்டியிருப்பாங்க, கார்களை மாற்றிருப்பாங்க, சகலத்துலேயும் மாற்றம் இருக்கும். ஆனால் பிப்ளிக்கல் ஞானத்தில் மட்டும் கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. அதில் நீங்கள் எதாவது கேட்டிங்கன்னா, இதை என் மனைவிட்ட கேளுங்க பாஸ்டர், இதில் எனக்கு பெரிய அளவில் ஐடியா இல்லை அப்படிம்பாங்க. ஸோ எல்லா ஏரியாவும் வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட முக்கியமான ஏரியா வளராமலே இருக்கிறது. இப்போ நம்ம குழந்தைய பிறந்து வளரும், எல்லா பகுதிகளும் சீராக வளர்ந்தால் தான் அவனுக்கு பேர் மனுஷன். ஏதோ 5-6 பகுதி வளர்ந்துட்டு சில பகுதி வளராமல் அப்படி இருந்துட்டுன்னா பார்க்குறதுக்கு பயப்படுற ஒரு தோட்டத்தில் உண்டாக்கிடும். இப்படி நிறைய பேர் இன்றைக்கி அப்படி தான் ஆவிக்குரிய தோட்டத்தில் பயப்படுற காரியமாக தான் இருக்காங்க. அவங்கள கண்ட பயமாக தான் இருக்குது. ஸோ ஆவிக்குரிய காரியத்திலையும் வளரணும். எப்படி அதில் மற்ற காரியத்தில் வளர்ந்துருக்காங்களோ அதே போல் பிப்ளிக்கல் ஞானத்திலையும் வளர்ந்துருக்கணும், வசனத்தில் வளர்ந்துருக்கணும். மூணாவதா, நீங்கள் ஒரு கல்யாண வீட்டை எடுத்துக்கிங்களேன். இந்த கல்யாண வீட்டில் நடக்கிற சம்பவத்தை வச்சே இவங்க மன்னாவை விரும்புகிறாங்களா வெறுக்கிறாங்களான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பெண்ணை அலங்காரப்படுத்துறதுக்கு 2.5 மணி நேரம் எடுப்பாங்க. ஒரு மாப்பிள்ளையை அலங்காரப்படுத்துறதுக்கு 1 மணி நேரம் எடுப்பாங்க. எல்லாம் அங்கே உள்ள அனைத்து காரியங்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பயங்கரமான நேரங்கள் எடுப்பாங்க. அதுலேயும் நம்ம பெந்தைக்கோஸ்தே கிறிஸ்தவ கல்யாணங்கள் கேட்கவே வேண்டாம். கார்டில் 10 மணிக்குன்னு போட்டாச்சுன்னா இரவு 10 மணிக்கு கூட சில நேரம் அந்த கல்யாணம் நடக்கலாம். நம்ம நேரம் பார்க்குறது இல்லைங்கிறதுனால இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ மாப்பிள்ளை வரமாட்டார், பெண்ணு வரமாட்டார், பெண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சுன்னா மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் வந்திருக்க மாட்டாங்க. இப்படி எல்லாரும் வந்திருந்தாச்சுன்னா நடத்தி வைக்கிற ஆள் வந்திருக்க மாட்டாங்க. கடைசியில் பாவம் நம்ம ஜனங்கள் ஒரு நாள் கல்யாணத்துக்கு டூர் மாதிரி செலவழிக்கிற ஒரு காலத்தை பார்க்கலாம். அவ்வளவு டைம் கல்யாணத்தில் செலவழிப்போம். ஆனால் நீங்கள் அதில் பாட வர்ற ஆள்கிட்ட பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் 2 நிமிஷத்தில் ஒரு வொர்ஷிப்பை நடத்திடுங்க. அதில் ஒருத்தர் வசனத்தை பேச வராருன்னா அவர்கிட்ட சொல்லுவாங்க, ஐயோ எல்லா டைம் முடிஞ்சிட்டு ஜனங்கள்லாம் சாப்பிட ஆவலாக இருக்கிறாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருங்க பாஸ்டர். ஒரு 2 நிமிஷத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் நல்லா பிரசங்கம் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும் 2 நிமிஷத்தில் இப்போ பாஸ்டர் முடிப்பாருன்னு எனக்கு தெரியும்னு அறிவிப்பிலே சொல்லுவாங்க. அப்போ மற்ற எல்லா காரியங்களுக்கும் அங்கே நேரங்களை லாவிஷாக எடுத்துக்கொண்டு செலவழிக்கிற ஒரு காரியம் இருக்கும். தேவனுடைய வார்த்தைக்கும் பாட்டுக்கும் அதை கேட்குறவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை சத்தம் போடுறது போதாதா, கல்யாண வீட்லேயும் வந்தால் உபதேசம் பண்ணணும். நான் சொல்கிறேன், கல்யாண வீட்லேயும் உபதேசம் பண்ணணும். எந்த ஒரு இடத்துலையும் கர்த்தருடைய வார்த்தை தான் மேன்மைப்பட்டு இருக்கணும். நிறைய வீடுகளில் நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். சில கல்யாண வீடுகளில் 3/4 மணி நேரம் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அப்படிப்பட்ட கல்யாண வீடுகளும் உலகத்தில் நடக்கத்தான் செய்கிறது. வந்திருக்கிற ஜனங்கள் ஆச்சரியமாய் இன்னைக்கு சாப்பிடாட்டினா கூட பரவாயில்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டேன். புற மார்க்கத்தார் கூட சிலர் சொல்லியிருக்கிறாங்க, இவ்வளவு அழகான பேச்செல்லாம் கல்யாண வீட்டில் இவங்க பேசுகிறதா இருந்தால் நான் நிறைய கல்யாணத்தை இப்படி மிஸ் பண்ணிட்டேனேன்னு சொல்கிற புற மார்க்கத்தார் சொன்ன வார்த்தைகள் இருக்கிறது. ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் வரும்போதும் மன்னாவை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களுடைய சூழ்நிலை வெளிப்படையாய் தெரிய வரும். எனக்கு அருமையான தேவஜனமே, எனவே இந்த காலகட்டத்தில் நாம் சற்று நம்மை சிந்தித்து பார்ப்போம். இயேசு ஒரு இடத்துல சொல்கிறார், நீங்கள் என்னை நேசிப்பீர்களானால் என் வசனத்தை கைக்கொள்வீர்கள். அதனால் இயேசு மேலே ஒருத்தனுக்கு ஆசை இருக்குமானால் அவர் எழுதின வசனத்தை கட்டாயம் நம்புவான், விசுவாசிப்பான். வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள் தங்கள் குடும்பத்தை நேசிப்பார்கள். அதான் அடுத்த கட்டம். ஒருத்தன் வசனத்தை நேசிச்சான்னா கட்டாயம் தன் மனைவி, பிள்ளைகளை, அப்பா அம்மாவை, கூட பிறந்தவங்களை நேசிக்காமல் அவனால் இருக்க முடியாது. ஏன்னா வசனம் அவனை என்ன செய்யும்? உருவாக்கும். அதனால் ஒருத்தன் இயேசு நேசித்தால் வசனத்தை நேசிப்பான். ஒருவன் வசனத்தை நேசித்தால் கட்டாயம் அவன் குடும்பத்தோடு சந்தோஷமாய் வாழ பிரயாசப்படுவான். இதுதான் அந்த இடத்துல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். God bless you.